ரொட்டவேட்டர் டிராக்டர் வச்சிருக்கக்கூடிய நண்பர்கள் இந்த பதிவை கவனிங்க. பொதுவாக இந்த மாதிரி ரொட்டவேட்டர்ல மேக்சிமம் ஏற்படக்கூடிய கம்ப்ளைண்ட் என்னன்னா, இந்த செயின் இப்ப நீங்க பாத்துட்டு இருக்கீங்களா, கை காட்டுறேன் இல்லையா, இந்த செயின் தான் அதிகமா கட் ஆகும். இந்த செயின் வந்து ரெண்டு வகையில கட் ஆகும். ஒண்ணு எப்படின்னா, ரொம்ப ரொம்ப வருஷம் ரொம்ப நாள் ஓடி இந்த செயின் வந்து கொஞ்சம் நீண்டு போய் இதுல இருக்கக்கூடிய இந்த பின்னு கட் ஆகி செயின் கட் ஆகும். இன்னொரு மெத்தட் என்ன அப்படின்னா, இந்த டென்ஷன் லிவர், இந்த ஸ்ப்ரிங் போட்டிருக்கோம் இல்லையா, இது புதுசா போட்டிருக்கோம், இந்த மாதிரி இதுலயும் நம்ம கட் ஆகும். இது எப்படி கட் ஆகும் அப்படின்னா, இந்த இடத்த நீங்க கவனிச்சீங்கன்னா தெரியும், இந்த செயினுக்காகவும் இந்த கேப், இந்த ஷார்ப்பா இருக்கக்கூடிய இந்த டென்ஷன் லிவருக்கும் இடையில நான் கேப் வச்சிருக்கேன் பாத்தீங்களா, இது வந்து நான் வளைச்சிருக்கேன். இது கம்பெனில இருந்து வந்த உடனே நான் மாட்டினேன், பிக்ஸ் பண்ணேன். அது எப்படி இருந்துச்சுன்னா, இந்த செயினை ஒட்டி இருந்துச்சு. இந்த மாதிரி இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, ஃபார்வர்ட்ல ரொட்டேட்டர் ஓடும்போது எந்த பிரச்சனையும் ஆகாதுங்க. சப்போஸ் ரிவர்ஸ் போட்டீங்க அப்படின்னா, இந்த டென்ஷன் லிவர் லைட்டா லூஸா ஆயிடுச்சு அப்படின்னா, இந்த பின்னுல இந்த செயின் உள்ள இறங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்படி இறங்கிச்சு அப்படின்னா லிவர் லாக் ஆகி செயின் கட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இதை வந்து லைட்டா பெண்ட் பண்ணிட்டு மாட்டிக்கோங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள